Good morning students. Welcome to my channel Maths Star கற்றல் இனிது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடத்தலைப்பு 10ஆம் வகுப்பிற்குரியது உறவுகளும் சார்புகளும். 9ஆம் வகுப்புல நம்ம கணங்கள் பத்தி நிறைய பார்த்திருக்கோம். இப்போ அதோட வரையறை என்னன்றதை சொல்றேன். கணமானது நன்கு வரையறுக்கப்பட்ட பொருள்களின் தொகுப்பு ஆகும். ஒரு கணமானது அதுக்குள்ள இருக்கிற பொருள்கள் நமக்கு நன்றாக தெரிந்த பொருட்களா இருக்கணும்னு சொல்றாங்கம்மா. ஒரு கணத்தை எப்படி குறிப்பிடணும் அப்படின்னா கேபிட்டல் A B C எந்த லெட்டர்னாலும் குறிப்பிடலாம். கேபிட்டல் லெட்டர்ஸ்ல இருக்கணும். அடுத்து உதாரணத்துக்கு கேபிட்டல் A is equal to 5 10 15 20. நான் 5 மடங்குகளை சில நம்பர்ஸை நான் இந்த கணத்துல குறியிட்டு இருக்கேன். இது எல்லாமே எனக்கு நன்கு தெரிந்த பொருட்கள். அதுக்கப்புறம் கண குறியீடுக்குள்ள குறிப்பிடும்போது வந்த பொருள்களை திருப்பி வர வேண்டாம். எத்தனை வாட்டி வந்தாலும் நம்ம அதை எடுத்து எழுதும் போது கணத்துக்குள்ள ஒரு தடவை எழுதினா போதும். இந்த பாடத்தலைப்புல நம்ம கணங்களை உறவுகளா எப்படி குறிப்பிடலாம், சார்புகளா எப்படி குறிப்பிடலாம்ன்றத பத்தி பார்க்க போறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வாகனத்துல போறோம். ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துல நம்ம ஒரு குறிப்பிட்ட தொலைவை எப்படி கடக்கிறோன்றத சார்பு மூலமா குறிப்பிடலாம். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம கடைக்கு போறோம். நமக்கு தேவையான பொருட்களை அதன் விலையின் அடிப்படையை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சார்புகளா குறிப்பிடலாம்.